வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஸோ அந்த பார்சலில் என்னென்ன இருக்குது அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வந்த கொரியரை உடனே பிரித்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி என் பையன் சொன்னாங்க. சரி, ஓகே, நம்ம பிரிச்சுருவோம் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்வீட்ஸும் ஸ்நாக்ஸும் தாங்க இருந்துச்சு. இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாமே என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஸோ இதுக்காக இவர் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார், எப்போ கொரியர் வரும்னு. வந்ததுக்கப்புறம் என் பையன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாருங்க. ஸோ இதை பேப்பரில் கொடுத்துருக்கனால கம்ப்ளீட்டாக நான் எல்லாமே எடுத்து சம்பளத்தில் மாற்றி வச்சுட்டாங்க. ஸோ 1 வீக் கழித்து வந்தனால எல்லாமே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் எடுத்து காத்தோட்டமாக கொஞ்சம் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது கெட்டு போகாது. எப்போ வீட்டுக்கு பார்சல் வந்தாலும் சரிங்க, எனக்கு பிடிச்ச இழந்த விட எப்போவுமே அந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அம்மாச்சி தாத்தா தாத்தாங்களுக்கு வந்துருச்சு எங்களோட கரியர். எப்படி இருக்கு? ஸ்வீட்ஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.